ஓம் அகத்தீசாய நம. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய நேரத்தில் அதை சீர் செய்ய உள்ள வழிமுறைகள் குறித்து, குறிப்பாக சித்த மருத்துவத்திலே இருக்கக்கூடிய அனுபவ மருத்துவ முறைகள் குறித்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு சுவாச காசம் எனவும் இரைப்பு இருமல் எனவும் ஆங்கிலத்தில் ஆஸ்துமா, வீசிங் என்று அழைக்கக்கூடிய நுரையீரல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாட்டிற்கு சித்த மருத்துவத்தில் எப்படி நாம் தீர்வு காணலாம் என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் உயிர் வாழ மிக மிக ஆதாரமாக இருப்பது நம்முடைய மூச்சுக்காற்று. ஆச்சப்பா இந்த முறை 15 பேரும் அயன்மால் ருத்திரனும் மூச்சப்பா தெய்வமென்றே உணரச் சொன்னார். மூச்சு தான் இங்கே கடவுளாக இருக்கிறது, காற்று தான் இங்கே கடவுள். அது இரத்த ஓட்டத்துடன் இணைந்து, இரத்த ஓட்டமும் ஆக்சிஜன் காற்று ஓட்டமும் தான் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இதற்கு இதயம், சுவாசப்பை என்று சொல்லக்கூடிய வலது இடதாக பிரிந்து நிற்கக்கூடிய நுரையீரலும் நல்ல ஆரோக்கியமாக செயல்பட வேண்டும். நாம் ஒரு நாளுக்கு 21,600 சுவாசம் சுவாசிப்பதாக ஞானியர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு அந்த சுவாசப்பையானது சுருங்கி விரிய வேண்டும். எல்லோருக்கும் இந்த கொரோனா காலத்தில் அதற்கான அனுபவம் ஏற்பட்டிருக்கும். முதல் பாதிப்பை விட டெல்டா வைரஸ் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டவர்கள் அத்துணை பேருக்குமே நுரையீரல் பகுதியில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டன. கிரவுண்ட் கிளாஸ் இமேஜஸ் இந்த லங் ஃபீல்டு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய சிடி ஸ்கேனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பர் லோப், லோயர் லோபில் கிரவுண்ட் கிளாஸ் இமேஜஸ், நுரையீரல் ஃபுல்லாக அப்படியே கொப்பளம் போட்டுருக்குது, புண்ணு மாதிரி ஆகிடுது அந்த வைரஸ் பாக்டீரியா தொற்றுனால. ஃபைப்ரோசிஸ், சாஃப்டாக இருக்க வேண்டிய அந்த நுரையீரல் இறுகி போய் ஒரு இடத்துல வீக்கமாக தடிமனாக காணப்படுறது. அப்போ அது சுருங்கி விரியாது. சுருங்கி விரிஞ்சால் தானே நமக்கு தேவையான காற்றை அது எடுத்து கொடுக்கும். நுரையீரல் பாதிப்பு அடைந்திருக்கும் பொழுது மூச்சு திணறல் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் இன்ஃப்ளமேஷன், எடிமா, வீக்கம், நுரையீரலை சளியும் நீரும் கொத்துக்குது. காற்று தான் அங்கே இருக்கணும், சளியும் நீரும் கொத்துக்குச்சின்னு சொன்னால் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆக்சிஜன் அளவு குறைகிறது. பல்ஸ் ஆக்சிமீட்டரில் வச்சு பார்க்கும்போது ஓட்டு அளவு குறைஞ்சி போச்சுன்னு இந்த அனுபவம் கொடுத்துருக்குது. கொரோனா உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு. அந்த டெல்டா வகையான வைரஸ் தொற்றில் எண்ணற்ற பேர் இதனால் உயிரிழந்திருக்காங்க, இந்த நுரையீரல் தொற்றுனால். சாதாரணமாக சுவாச காசம் என்பது வேறு, இந்த கிருமிகள் மூலம் தொற்று ஏற்பட்டு பாதிப்பு என்பது வேறு. இப்போ இன்ஃப்ளமேஷன், எடிமா, நுரையீரலை இறுகி போய் எம்பசிமா, பிராங்கைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூச்சு குழல் பாதிப்பு, இப்படி எத்தனையோ வகையான பாதிப்பு இந்த கொரோனா காலத்தில் நம்ம சந்தித்து தான் இருக்கோம். அதுக்காக சித்த மருத்துவத்தில் நுரையீரல் கிருமி தொற்றுக்கு, நுரையீரல் பாதிப்புக்கு அதனை சீர்படுத்த சிறந்த மருத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களிலேயே நுரையீரல் பகுதியிலே நீர்க்கோர்வை ஏற்பட்டு சளிக்கோர்வை சேர்ந்து நுரையீரல் சுருங்கி விரியாமல் தடுப்பது சுவாச காசம். அதிகப்படியான மூலாதார வெப்பத்தின் காரணமாக தலை நீர்க்கோர்வை ஏற்பட்டு தலையிலிருந்து அந்த நீரானது சளியாக வடிந்து நாளடைவில் நுரையீரல் பகுதியை சூழ்ந்து சளியே கெட்டியாகி நார் போன்றாகி நுரையீரல் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை தடுப்பது சுவாச காசம்.
அதனால் காற்று பற்றாக்குறை ஏற்பட்டு இரைப்பு இருமல் ஏற்படுகிறது, சுவாச திணறல் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு மாத்திரை வாங்கி விழுங்குறோம், இல்லாதுன்னா இந்த ஸ்ப்ரே பயன்படுத்துறது இன்றைக்கு நடைமுறை வழக்கமாக இருக்குது. அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ஏங்கல் நோயின்னு வரும். இந்த விழா எலும்பு அப்படி உள்ளே இழுத்துட்டே இருக்கும், ஏங்கல். அதற்கெல்லாம் ஒரு எண்ணெய் கொடுத்து சரிப்படுத்தினாங்க நமது முன்னோர்கள். ஆகவே இந்த ஆஸ்துமா வாழ்நாள் முழுவதும் இதனுடனே போராடணும் ஏதாவது அவசியம் இருக்கா? நிச்சயமாக இல்லை. சித்த மருத்துவத்தில் அதற்கான சிறப்பான தீர்வுகள் உண்டு. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மாத்திரை சாப்பிடணுங்கிற மாதிரியான ஒரு சிகிச்சை சித்த மருத்துவத்தில் இல்லை. ஆகவே ஒரு 3 மாத காலம் அல்லது 6 மாத காலம், அதிகபட்சம் ஓராண்டிற்குள் இந்த ஆஸ்துமா என்னும் பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவந்து விட முடியும். அதற்கான வாய்ப்புகள் சித்த மருத்துவத்திலே சிறந்து நிறைந்து இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அது நமக்கு பாதுகாப்பானதா, பக்க விளைவுகள் ஏதாவது ஏற்படுமா, அப்படியெல்லாம் ஆலோசித்து அந்த மருத்துவத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நேரத்தில் சளி, இருமல், மூச்சு இரைப்பு, மூச்சு திணறல், சளியுடன் இரத்தம் கலந்து வெளியேறுதல், காச நோய், அலர்ஜி, ஆஸ்துமா, அப்படி ஒரு ஆஸ்துமாவே சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுவதில்லை. அலர்ஜின்னு ஒரு நோய் இருக்கிறதாவே சித்த மருத்துவத்தில் எங்கேயும் குறிப்பு இல்லை. அப்போது ஏதோ ஒரு கிருமி தொற்று இருக்குது, அந்த கிருமி தொற்றுனால அதனால் செயல்பட முடியல ஒழிய அதுக்கு அலர்ஜின்னு பேர் சித்த மருத்துவத்தில் இல்லை. ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் நோய் கணிப்பு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறை பிரகாரம் அலர்ஜிங்கிற ஒரு கணிப்பு சித்த மருத்துவத்தில் சொல்லப்படலை. பல்மனரி எம்பாலிசம், சிஓபிடி, சுவாசக்குழல் மூச்சுக்குழல் பாதிப்பு, இப்படி எதுவாக இருந்தாலும் எம்பசிமான்னு சொல்லக்கூடிய நுரையீரலை இறுகி போய் தேன்கூடு போல, ஹனி டியூ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ரிப்போர்ட்டில், எந்த வகையான குறைபாடாக இருந்தாலும் அதை மாற்றுவதற்கான மருத்துவ முறை, சிறந்த மருத்துவ முறை சித்த மருத்துவத்தில் உண்டு. ஆகவே சுவாச காசம் என்று சொல்லக்கூடிய, ஆஸ்துமா என்று அழைக்கக்கூடிய, வீசிங் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாடுடனே நம்முடைய வாழ்நாளை கழிக்காமல் அந்த குறைபாடுகளை நீக்கி இயல்பான தன்மையில் நம்முடைய மூச்சு செயல்படுவதற்கான வாய்ப்பை சித்த மருத்துவம் கொடுக்கிறது. அதை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் நல்ல ஆரோக்கியம் வளர்க்கலாம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.